hello viewers, welcome to Nextra Tamil channel. இந்த சேனலுக்கு first time அப்படினா மறக்காம subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க bell icon press பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டா வரும். சோ ரொம்ப நாளா யோசிச்சு கிட்டத்தட்ட ஒரு 6 மந்தா நிறைய ரிவ்யூ பார்த்து நிறைய அனாலிசிஸ் பண்ணி பிரைஸ்ல இருந்து பெஸ்டா என்ன இருக்கும் அதெல்லாம் யோசிச்சு கடைசியா வந்து அப்பா வேற வழியில வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி பாஷோட டிஷ்வாஷர் வந்து வாங்கிட்டேன். ஸோ அதோட ரிவ்யூ தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. ரொம்ப எக்ஸலண்டா 200% யூஸ்ஃபுல்லா இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. டிஷ்வாஷர் அப்படின்னா அது வந்து நம்ம இந்தியன் ஸ்டைலுக்கு ஒர்க்கே ஆகாதுப்பா. எவர் சில்வர் பாத்திரம் தேய்க்குமா, அப்புறம் பாத்திரத்துல அலம்பி தான் போடணுமா, அதை நம்ம தேய்ச்சிட்டு போடணுமா, இதெல்லாம் நிறைய வந்து நமக்குள்ள மெயின்ல ஓடிட்டே இருந்தது. உங்களுக்கு எதெல்லாம் மெயின்ல ஓடுதோ அதெல்லாம் கிளியர் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. நானே ஸ்பெசிஃபிக்கா வாங்கி யூஸ் பண்ணின வீடியோ தான் உங்களுக்கு நான் வந்து போட போறேன். ஸோ 100% ஜென்யூனான ரிவ்யூ தான் நான் வந்து கொடுக்க போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் சூஸ் பண்றதுலேருந்து என்ன ப்ரைஸ்ல நமக்கு கிடைக்கும், பெஸ்ட் ப்ரைஸ்ல எப்படி வாங்கலாம், அதுக்கு என்னெல்லாம் எக்யூப்மெண்ட் தேவை, ஸோ அதை எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுவாங்க, எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத டீடைல்டா உங்களுக்கு இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னே டிஷ்வாஷ் வாங்கணும்னே என்ன பிராண்ட் வாங்கலாம், அது எங்கே வாங்கலாம் அப்படின்லாம் நிறைய யோசித்தோம். ஸோ நானும் ஹஸ்பண்டும் வந்து பேசி முடிவு பண்ணும்போது என்னன்னா, ஆன்லைனில் வேண்டாம், இது மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியான பொருள் வாங்கும்போது ஆன்லைனில் நல்லா தான் இருக்குது, ஆனால் நம்ம விசாரித்து போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஸோ சாம்சங், பாஷ் எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் எது தி பெஸ்ட் எது அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து பாஷ் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள், க்ளோஸ் ஃப்ரெண்ட் சர்க்கிள்லாம் சொன்னதுனால பாஷே நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்தோம். ஸோ பாஷ் வந்து இது டிஷ்வாஷர் வாங்கும்போது எங்கே போய் வாங்கலாம், ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் இருக்கிற குரோமா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, அங்கேயும் நல்லா இருக்கு வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அண்ணா நகர்லயே வந்து பாஷோட ஷோரூம் இருக்கு, அங்கேயும் போய் நம்ம ட்ரை பண்ணலாம். பூர்வீகால சூப்பரா இருக்கு, இப்போ புதுசா வந்து ஓப்பன் பண்ணிருக்காங்க ஹோம் அப்ளையன்சஸ்க்கு, அண்ணா நகர்ல சூப்பரா இருக்கு, போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆனால் நாங்கள் வந்து என்னன்னா டேரெக்டாக பாஷ்லேயே போய் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வீட்டு பக்கத்துல இருக்கிற லக்ஷ்மிநகர் போரூர் கிட்டேயே இருந்து ஒரு பாஷ் வந்து ஒரு ஷோரூம் இருக்கு. குட்டியா இருக்கும் ஷோரூம், ஆனால் வந்து ரொம்பவே கிட்டத்தட்ட ஒரு 7-8 இயர்ஸா இருக்கு. லக்ஷ்மிநகர் போரூர் கிட்டேயே இருக்கு. ஸோ அங்கேயே நேரே போய் விசாரிச்சு இது வந்து புக் பண்ணோம். ஸோ பாஷ் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக வந்து எங்களுக்கு தோணுச்சு. அந்த என்ன மாடல் வாங்கினேன் அப்படிங்கிறது நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், என்ன ப்ரைஸ் வாங்கினேன் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பாஷோட டிஷ்வாஷருங்க. ஸோ இது வந்து க்ரீன் கலரில் இருக்குது, ஒரு கோட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இது சில்வர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து சில்வர் கலர் தான். மேலே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் கோட்டிங் வந்து பெயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்திங்கனாக்கா இதில் நிறைய மாடல் வந்து கிடைக்குது. நான் வந்து எனக்கு இந்த கலர் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ இந்த மாடலோட நேமு, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து போடுறேன். இதுக்கு வந்து தனியாக வந்து ஒரு கவர் வந்து பாஷ்லேயே நான் வந்து அவங்கள்ட்டே வந்து புக் பண்ணி வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து 800 ருபீஸ் வருது. இதுலேயே வந்து டோல் ஃப்ரீ நம்பரும் இருக்குது, சர்வீஸ் வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி ஒரு ஈபிக்கான அந்த ஃப்ளக் பாயிண்ட் மட்டும் நான் வந்து தனியாக வந்து எடுத்துக்கிட்டேன் செலவு பண்ணி. ஸோ ஏன்னா அந்த இடத்துல எனக்கு ஃப்ளக் பாயிண்ட் கிடையாது. ஸோ இதை மாதிரி அந்த நார்மல் பைப்பை வந்து எடுத்துட்டு இதை மாதிரி இது மாதிரி வந்து ஒரு பைப் லைன் வந்து போட்டுட்டு கீழே வந்து ஒரு அடாப்டரும் வந்து அவங்க இன்ஸ்டால் பண்ணுறவங்களே வந்து எனக்கு வந்து பண்ணி கொடுத்தாங்க. இந்த டிஷ்வாஷருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வேணுன்னா ஒரு சால்ட் வந்து வருதுங்க. இது வந்து நான் பாஷோடதே நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் என்ன கம்பெனியில் வாங்குறீங்களோ அவங்க என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த இதுவே நீங்கள் வாங்கினீங்களா உங்களுக்கு மிஷின் வந்து லைஃப் லாங் வரத்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பாஷ்லேயே அந்த சால்ட் வந்து வாங்குகிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு டிட்டர்ஜென்ட் வந்து தனியாக விற்குது. இதுவுமே பாஷோடது தான் நான் வந்து வாங்குகிறேன். அதுக்கப்புறம் ரென்சைட் லிக்விட் வந்து தனியாக வந்து வாங்கணும். இது மூணுமே பார்த்திங்கன்னா சால்ட்டு, இந்த டிட்டர்ஜென்ட், இந்த லிக்விட் மூணுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 700 ருபீஸ் வந்து மந்த்லி நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சால்ட் 1 கிலோ போட்டிங்கன்னா அந்த 1 மந்த்துக்கு வருது. இந்த ரின்சைட் லிக்விடும் வந்து பார்த்திங்கனாக்கா 15 டேஸ்க்கு ஒருத்தர் அதை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். பவுடர் மட்டும் டெய்லி ஒரு ஸ்பூன் நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மூணுமே இல்லாமல் நம்மளால் இந்த டிஷ்வாஷர் வந்து யூஸ் பண்ணவே முடியாது. இது தவிர்த்து டேப்லெட் வருது, அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ டெமோ கொடுக்கும்போதே கிளியராக எனக்கு வந்து சொன்னாங்க. அதையும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்படி தான் இருக்கும் மிஷினு. மேலே ஒரு ட்ரே, கீழே ஒரு ட்ரே இருக்குது. பார்க்க என்னடா குட்டியாக இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க. இது எனக்கு கம்ப்ளீட்டாக எல்லா பாத்திரமும் என்னால் தேக்க முடியுது. 2 வேளைக்கு உள்ள பாத்திரத்தை நான் 2 தடவை போட்டேன் அப்படின்னாக்கா ஃபுல் வாஷ் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துடுது. ஸோ இதே மாதிரி 2 விங்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த விங்கு தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த மிஷினை வந்து ஏற்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகுது. இந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கனாக்கா போட்டு அப்படியே வச்சிட்டிங்கன்னா அசையாது, ஓடாது, எதுவுமே வராது, அப்படியே தான் இருக்கும். அந்த விங்கு மட்டும் என்ன பண்ணுன்னா தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி அழகாக வந்து நமக்கு வந்து பாத்திரத்தை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். இதில் நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா
வுட்டு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அயர்ன் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த கரண்ட் வந்து கண்டக்டர் இருக்கு இல்லையா? அது மாரி திங்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. பிளாஸ்டிக்லேயே குவாலிட்டியான பிளாஸ்டிக்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஸோ கண்ணாடி யூஸ் பண்ணலாம், பீங்காம் யூஸ் பண்ணலாம், எவர் சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணலாம். நான்ஸ்டிக் வந்து டிஷ்வாஷர் சேஃபா இருந்தா யூஸ் பண்ணலாம். நான் எல்லாமே இப்போ ரீசென்ட்டா வந்து டிஷ்வாஷர் சேஃபான பாத்திரங்கள் தான் வாங்கி யூஸ் பண்றேன். குக்கர் அலுமினியம் ஸ்ட்ராங்கான அலுமினியம் மட்டும் யூஸ் பண்ணுங்க. நார்மல் மெல்லிசால உள்ள அலுமினியம் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படிதான் இருக்கும். இந்த மேல உள்ள ட்ரே வந்து ஒரு லாக் இருக்கும். நம்ம இந்த மிஷின் போடுறதுக்கு முன்னாடி 3 விஷயம் செக் பண்ணணும். மேல வந்து லாக் ஆயிருக்கா? ஃபர்ஸ்ட் ட்ரே வந்து லாக் ஆயிருக்காங்கிறதையும், மேல உள்ள விங்கும், கீழ உள்ள லிங்கும் ரோல் ஆகுதா? எதுலயுமே இடிக்காம கரெக்ட்டா வந்து ரொட்டேட் ஆகுதா? அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம மிஷின வந்து க்ளோஸ் பண்ணணும். ஸோ இப்படி தான் இருக்கு இந்த செட்டப்பு. ஸோ இதுக்கு கீழ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, வந்து அழகா வந்து கிளீன் பண்றதுக்கு ட்ரையரும் இருக்கு. ஒரு 2 வாஷ், 3 வாஷ்க்கு ஒருத்தர அந்த வந்து கிளீனர் அந்த ஃபில்டர வந்து எடுத்துட்டு நீங்க அழகா வந்து கிளீன் பண்ணிட்டு நீங்க வந்து வைக்கலாம். இப்போ வந்து சால்ட் வந்து எந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். ஸோ இத தவிர வந்து டேப்லெட்ஸும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது. டேப்லெட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கிறதுனால, நான் வந்து இந்த 3 பவுடர் அண்ட் சால்ட் அண்ட் அந்த ரின்சர் லிக்விட் மட்டும் தான் நான் வந்து யூஸ் பண்றேன். சால்ட்டுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா இந்த ஹோல் இருக்கு இல்லையா? இதில வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அப்படியே 1 கிலோ பாக்கெட் சால்ட்ட வந்து நம்மளால ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 1 மந்த், 1 1/2 மந்த் வரைக்கும் வருங்க. சால்ட் தீர்ந்துருச்சு அப்படின்னா, இண்டிகேட்டர் வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த இண்டிகேட்டர் லைட் எரிஞ்சிச்சு அப்படின்னா, நீங்க சால்ட்ட வந்து ஃபில் பண்ற மாரி இருக்கும். ஸோ அந்த கீழ உள்ள ட்ரே வந்து ஃபுல்லுமே நம்ம எடுத்துட்டு வைக்கிற மாரி ரிமூவல் ட்ரே தான். நீங்க அழகா எடுத்துட்டு, அதுக்கப்புறம் நீங்க வந்து ஃபிட் பண்ணலாம் ட்ரே. எக்ஸலன்ட்டா அப்படியே ரொம்ப ரொம்ப இந்த மேஜிக் பண்ற மாரி இருந்துச்சு எனக்கு. எப்படி தேய்க்குமோ அப்படின்னு நினைச்சேன். அப்படியே கிளீனா நம்ம கையால தேய்க்கிறத விட, இதில வந்து இன்னுமே கிளீனா இருக்கு. இப்போ ரென்சைடு வந்து இங்க வந்து ஊத்த போறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனியிலேயே வரும்போது ஒரு 3, 4 டேப்லெட் பிளஸ் ரென்சைடு லிக்விட் கொஞ்சமும் குடுத்துருந்தாங்க. பட் அந்த ரென்சைடு லிக்விட் அது பத்தல. ஸோ நம்ம வாங்கின லிக்விடும் கொஞ்சம் வந்து ஊத்தினோம். அது வந்து ஓவர்ஃப்ளோ ஆற வரைக்கும் நீங்க ஊத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்கா தீர்ந்து போச்சு அப்படின்னா, அந்த ரெட் லைட் எரியும். அப்போ வந்து நம்ம திருப்பி வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ரின்சர் லிக்விட் எதுக்குன்னா, பாத்திரம் பளபளன்னு இருக்கிறதுக்கும், அந்த வெள்ளக்கரையெல்லாம் படும் இல்லையா? சம்டைம்ஸ் வந்து உப்பு தண்ணீலலாம் பாத்திரங்கள் வந்து வெள்ளக்கரை படும். அந்த கரையெல்லாம் படியாம இருக்கிறதுக்காக அந்த ரின்சர் லிக்விட் வந்து ஹெல்ப்ஃபுல் ஆகுது. டேப்லெட்டா யூஸ் பண்ணீங்கன்னா, இது 3மே மிக்ஸ் பண்ணி ஒரே இதில வரும். இந்த ரின்சர் லிக்விடு அண்ட் சால்ட் அதுக்கப்புறம் டிடர்ஜென்ட். அது ஒரு டேப்லெட் போட்டீங்கனாலே போதும். அப்படியே கிளீன் ஆகும். ஆனா சம்டைம்ஸ் பாத்திரம் கம்மியா தான் இருக்குன்னா, ஃபுல்லுத்தையும் எடுத்துக்கும். ஸோ இது வந்து நமக்கு எக்ஸ்பென்சிவாவும் இருக்கு. இது 3த்தோட கம்பேர் பண்றச்ச இந்த டேப்லெட் வந்து எக்ஸ்பென்சிவ். அதனால டேப்லெட் முக்காவாசி யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. 1 மந்த்துக்கு ஒரு தடவ ₹700க்கு நம்ம வந்து இந்த 3த்தையும் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க, அந்த கிட்டத்தட்ட 1 1/4 மாசம் வரைக்கும் வருது. ஸோ நான் மாசம் மாசமே அந்த Bosch ஷோரூம்லேயே நமக்கு கிடைக்கிறதுனால, நான் அப்படியே ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே அப்படியே நான் வந்து வாங்கிட்டு வந்துருவேன் நானு. ஸோ வந்து இப்படி தான் நம்ம வந்து 3த்தையும் நம்ம போட்டு இப்போ வந்து மிஷினை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வந்து மிஷினை வந்து எப்படி வந்து போடணும், எப்படி வந்து நம்ம பாத்திரம்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க இந்த மிஷினு. ஸோ நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் எப்படி இருக்கும், வெயிட் நிறையா போடுவோம், மிஷின் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். தட் இஸ் டிஃப்ரெண்ட்டு. நீங்கள் எவ்வளோ பாத்திரம் போட்டாலுமே கீழே மேலேயும் போட்டு லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நடுவில் ஓப்பன் பண்ணாதீங்க. கரண்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த மிஷினில் ஆட்டோமேட்டிக்காக எங்கே விட்டுச்சோ உடனே வந்து அதுலேருந்தே கண்டினியூ ஆகி ஓடக்கூடிய தன்மையும் உண்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த மிஷினில் நம்ம வந்து டைமும் வந்து செட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு தான் ஓடணும் மிஷின் அப்படின்னா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரீ லிமிட் அந்த செட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ப்ரீ டைம் வந்து செட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, அதுக்கு தகுந்த மாதிரி மிஷினும் வந்து ஆப்ரேட் ஆகும். அதே மாரி இதில ஒரு 6 டைப்பான ப்ரோக்ராம் வந்து இருக்கு. இந்த 6 ப்ரோக்ராமும் டீட்டெயில்டா வந்து அந்த மிஷின்லேயே வந்து எழுதி ஒட்டியிருக்காங்க. இதில வந்து நெறையா எண்ணெய் ஏனம் போடுறீங்க அப்படின்னா, அதுக்கு தகுந்த மாரி இன்டென்சிவ் கடாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. அத ஓட விட்டீங்கனாக்கா, ஆட்டோமேட்டிக்கா டீப் கிளீன் பண்ணும். நான் வந்து நார்மலா ஆட்டோ தான் யூஸ் பண்றேன். ஆன் பண்ணுவேன், ஆட்டோ கிளிக் பண்ணுவேன், ஸ்டார்ட் கொடுத்தேன் அப்படின்னா, ஒரு 1 மணி நேரம், 1 1/4 மணி நேரம் வரைக்கும் ஓடும். ஸோ ஃபுல்லும் வந்து நம்ம போட்டோம் பாத்திரம் வந்து 2 ட்ரேலையும் ஃபுல்லும் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா ஹாஃப் லோடுன்னு ஒன்று இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து இருக்குது. நான் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ப்ரோக்ராம் தான் அவங்க சஜஸ்ட் பண்ணது. க்ளீனாக அழகாக வந்து க்ளீனாகி வந்துடுது. சூப்பராக வந்து ஆட்டோ ஃபிக்ஸ் பண்ணணும், ஆன் பண்ணணும், ஆட்டோ வந்து பட்டன் கிளிக் பண்ணுவேன், அதுக்கப்புறம் ஸ்டார்ட் கொடுப்பேன். அதுலேயே டீப் க்ளீனாகவே வந்துடுது. ப்ளஸ் நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணுது. மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாட் வாட்டரில் வாஷ் ஆகி அதுவே வந்து அழகாக ட்ரையும் பண்ணி நமக்கு வந்து கொடுத்துருது. ஸோ இது வந்து எப்படி நான் என்னென்ன பாத்திரம்லாம் நான் வந்து போட்டு நான் வந்து வாஷ் பண்ணேங்கிறத மல்டிபிள் டைம்ஸ் நான் யூஸ் பண்ணதை அங்கே அப்பப்போ வீடியோவாக எடுத்து நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அது வந்து இன்னுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிஷ்வாஷர் வாங்கும்போது ஐயோ நமக்கு யூஸ் பண்ண தெரியுமா, என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குது, என்னென்ன வாங்கணும் அப்படின்னு நிறைய குழப்பங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி இருக்கும்.
அழகாக வரவங்களே அழகாக டெமோவும் பண்ணி காமிச்சிடுறாங்க, எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு தடவை 2 தடவை தான் நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 3வது தடவை நீங்களே யூஸ் பண்ணிடுவீங்க. இதில் நம்ம போடுறது டெய்லி டிட்டர்ஜென்ட் போடணும். லாக் பண்ணும்போது கீழே உள்ள அந்த பிளேடும் மேலே உள்ள அந்த பிளேடும் அழகாக ரொட்டேட் ஆகுதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் லாக் பண்ணிவிட்டு திருப்பியும் இந்த டோரை லாக் பண்ணணும். இவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, குக்கர்லேருந்து எல்லாமே 7 லிட்டர்ஸ் குக்கர். நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா 7 லிட்டர் குக்கர். நான் வாங்கும்போதே 7 லிட்டர் குக்கர் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு, அதை அளவுலாம் அளந்துட்டு போய் தான் நான் வந்து பார்த்து வாங்கினேன். 7 லிட்டர்ஸ் குக்கர் ஈஸியாக வைக்க முடியும். அந்த டிஷ்வாஷரான குக்கராக வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸ்ட்ராங்கான அலுமினியம் தாராளமாக வைக்கலாம். பெரிய அதே மாதிரி அந்த 7 லிட்டருக்கு வைக்கிற பாத்திரங்கள், அப்புறம் தட்டு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் வாஷ் பண்ணவே இல்லை. அதாவது பருக்கைகள், அந்த குப்பைகள், அந்த தக்காளி, அந்த கருவேப்பிலைலாம் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நம்ம வந்து எடுத்துட்டு அப்படியே தான் நான் எல்லாமே வைக்கிறேன். எதுவுமே நான் வாஷ் பண்ணலை. குக்கரையும் அப்படியே தான் நான் போட்டிருக்கேன். எதுவுமே நான் கழுவலை. நம்ம வந்து ரொம்பவே வந்து அடி பிடிச்சிடுச்சு. பால் பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிரும் இல்லையா, அதை மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரே ஒரு வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த லிக்விடை போட்டு கொஞ்சமாக குழப்பிட்டு, ஏன்னா பிடிச்சதை வந்து போய் இது வந்து நம்மள மாதிரி கையை வச்சு சுரண்டிலாம் கழுவாது இல்லையா, அதனால் இது வந்து மிஷினில் நல்லா வாட்டரை நல்லா ஃப்ளோ நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி நல்லா ஃபோர்ஸாக வந்து வாட்டரை அடித்து வாஷ் பண்ணுது. அதனால் ரொம்ப அடிப்பிடிச்ச எண்ணங்களில் மட்டும் என்ன பண்ணணும்னா ஒரு வாஷ் பண்ணிவிட்டு வைக்கணும். மீதி எல்லாமே பாருங்கள், இந்த தயிர் எண்ணெய்லாம் அப்படியே தான் நான் வைக்கிறேன். எதுவுமே நான் வாஷ் பண்ணலை. போடும்போது இந்த கருவேப்பிலை, தக்காளி, இந்த சாதம் பருக்க இது மாதிரிலாம் இல்லாமல், ஏன்னா மிஷின் போய் அடைச்சிக்கக்கூடாது, மிஷின் வீணாகக்கூடாது இல்லையா, அப்படியே நான் வந்து இந்த ஊறுகாய் கரையெல்லாம் கூட அப்படியே தான் இருக்குது, அப்படியே தான் நான் போடுறேன். மற்றபடி ரொம்பவே சிம்பிளாக அழகாக யூஸ் பண்ண முடியும். எனக்கு ரொம்பவே காஃபி எண்ணெய்லாம் கூட நான் கழுவாமல் அப்படியே தான் வைக்கிறேன். கீழேயும் நம்ம தண்ணி சொட்டாமல் இருக்க அழகாக அந்த டோர்லேயே வந்து ஒழுகிற மாதிரி செட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. எதுவுமே எந்த பிரச்சனையும் வராது. இதுக்கு நான் என்ன பண்ணேன்னா 2 இயர்ஸ் வந்து வாரண்ட்டி வந்து கொடுக்குறாங்க. நான் என்ன பண்ணேன்னா அடிஷ்னல் 3 இயர்ஸ் வாரண்ட்டி வந்து ஒரு 3000 ருபீஸ் ஆஃபரில் வந்தது. அதையும் கட்டி நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ 5 இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா எனக்கு என்டையர்லி ஃப்ரீ, சர்வீஸ் ஃப்ரீ. இன்கேஸ் ஏதாவது ஒரு டேமேஜ் ஆச்சுன்னா அந்த பார்ட்ஸ் ஃப்ரீயாக மாற்றி கொடுப்பாங்க. என்டையராகவே எனக்கு இந்த 5 இயர்ஸ்க்கு இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் நான் எந்த கவலையும் பட வேண்டிய தேவையில்லை. இதை மாதிரி நீங்களும் அடிஷ்னல் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க இன்சூரன்ஸ் அப்படின்னா, அவங்க வந்து எல்லாமே ஃப்ரீயாகவே நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸில் ரொம்ப ஹை வேல்யூ பிளாஸ்டிக்ஸில் வந்து யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வேண்டாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஒரு கம்பியாக ஒரு வரும் இல்லையா, அப்புறம் ஒரு அதை மாதிரி ஒரு மெட்டீரியல் மாதிரி தான் இருக்குது. இதை பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக உங்களுக்கு வேணும்னா நிறைய பாத்திரங்கள் தட்டு நிறையா வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோல்டரும் கொடுத்துருக்காங்க. பெரிய எண்ணெய் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை மடக்கிட்டு பெரிய எண்ணெயத்தையும் நம்ம வந்து வச்சுக்க முடியும். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி நமக்கு வந்து கொடுக்குது. நான் போட்ட குக்கர் வந்து வேறு ஒரு நாள் போட்ட குக்கர், இது மாறி டிஃப்ரெண்ட் டேஸில் நான் வந்து போட்டது தான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பீங்கான் கப்பு, காஃபி கப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போடலாம். வந்து பால் பாத்திரத்துலேருந்து ரொம்ப ஈஸியாக எனக்கு வந்து வாஷ் பண்ணி கொடுக்குது. டியூன் பாக்ஸ்லாம் ரொம்ப கரையாக இருந்தது. அப்படியே தான் நான் வந்து வச்சேன். அவ்வளோ நீட்டாக எனக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பி. ஸோ இந்த வீடியோ நம்ம டிஷ்வாஷர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான். ஏன்னா வந்து வாங்கினவங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை, அவங்க நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இது வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா நான் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து எக்கச்சக்க டவுட்டு, ஏன்னா வாங்கணுமா வேணாமாலாம் கன்ஃபியூஷனில் இருந்தேன். அந்த கன்ஃபியூஷன்லாம் யூஸ் பண்ணி 1 வீக்லேயே வந்து கிளியர் ஆகிடுச்சு. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ வாங்கணும்னு நினைக்கிறவங்கள நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்குங்க. ஸோ ஒரு வாட்டி இன்வெஸ்ட்மெண்ட் தான், லைஃப் லாங்கும் வந்து ஜாலியாக நிம்மதியாக லைஃப்பில் வந்து இந்த பாத்திரம் தேய்க்கணுமே அப்படிங்கிற ஒரு இதனால வீட்டில் நிறைய வேலை இருக்கேன்னு பாதி பேர் வந்து வேலைக்கே போகாமல் வந்து கெரியர்லாம் வந்து வீணடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ வந்து உண்மையிலேயே நானுமே ரொம்ப ஃபஸ்ட்டு வேலைக்கு போகும்போது ஐயோ வீட்டில் இவ்வளோ வேலை இருக்கும்போது நம்மளால 2த்தையும் மேனேஜ் பண்ண முடியுமானா நான் வந்து திங்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து லைஃப் வந்து ரொம்ப ஈஸி ஆகிடுச்சு. ஸோ வந்து நீங்கள் சூப்பராக வந்து இதை வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னோட சஜஷன் அண்ட் ரெக்கமெண்டேஷன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், உபயோகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா பை பை ஃப்ரம் ஹாசினி.